Hi viewers, welcome to Mittu Aarin Arts and Craft. நாம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறது என்னன்னா ஒரு fully automatic washing machine ஓட demo review. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டுருந்தேன். அதனால நான் இந்த வீடியோ வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கேன் திரும்பவும். அந்த வீடியோல வந்து ஃபுல்லா இந்த மிஷினோட இன்ஸ்டாலேஷன்ல இருந்து ஸ்டாண்ட் கவர்ல இருந்து பின்னாடி போடுற ஒவ்வொரு பைப்பு, வாட்டர் பைப்பு, ட்ரெயின் பைப்பு எல்லாத்தையும் நான் கிளியரா வீடியோ போட்டுருந்தேன். அது மட்டும் இல்ல இந்த மிஷின் உள்ள ஒவ்வொரு பட்டன்ஸோட தனித்தனி பர்பஸ் நம்மளுக்கு என்னென்னக்காக யூஸ் ஆகுதுன்ட்டு தனித்தனியாக சொல்லியிருந்தேன், கிளியராக சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் துணி போட்டுட்டு துவைக்கும் போது லைவாக ஒரு வீடியோ எடுத்து போடணுன்னு இருந்தேன். அந்த வீடியோ தான் இது. இப்போ நம்ம துணியை போடுறதுக்கு முன்னாடி நாம் என்னென்ன பண்ணலாம் மிஷினில் அப்படின்னு சொல்கிறேன். ட்ரெயின் பைப்பை மறக்காமல் எடுத்து பின்னாடி போட்டுருங்க, கீழே தண்ணி போகிற இடத்துல போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளக் பாயிண்ட் போட்டு ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது நெக்ஸ்ட்டு வாட்டர் பைப்பை வந்து நாம் டேப்பில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், இந்த பைப்பில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லாமே நான் போன வீடியோவில் போட்டிருந்தேன். இதை வந்து புஷ் பண்ணிவிட்டு லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். போட்டுட்டு நீங்கள் டேப் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா துணியை போட்டுடலாம். நான் இப்போ துவைக்க போகிறது வந்து யூஷுவலான துணி. யூஷுவலாக நம்ம வீட்டில் போட்டுக்கிற துணின்றதுனால நான் அந்த ஆப்ஷன் வந்து ஃபுசி ஆப்ஷனில் வச்சு துவைக்க போகிறேன். துணி போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா பேண்ட் பாக்கெட், ஷர்ட் பாக்கெட்டில் இருக்கிற காயின்ஸு, பின்னு ஏதாவது இருந்தால் எடுத்துகிட்டு போடுங்க. அது நம்மளுக்கு ரொம்ப சேஃப்டி, மிஷினுக்கு ரொம்ப சேஃப்டி. இப்போ நெக்ஸ்ட்டாக நம்ம வந்து இதில் லிக்யூட் ஆட் பண்ணிக்கலாம். நான் துணிக்கு தேவையான லிக்யூட் எடுத்திருக்கேன். இது சோப் லிக்யூட் போடுற இடத்துல நான் போட்டுக்கிறேன். இது க்ளோஸ் பண்ணிக்கலாம். சோப் பவுடர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த வாட்டர் ஃப்ளோவில் வந்து சோப் பவுடர் வந்து கரைஞ்சி முழுக்குமே துணியில் வந்து விழ மாட்டேங்குது. இந்த பாக்ஸ்லேயே வந்து திட்டாக நின்றுடுது. அந்த மாதிரி ஒரு நான் சம்டைம்ஸ் வீடியோவில் பார்த்துருக்கேன். பட் எனக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்ததில்லை. ஏன்னா வந்து நான் லிக்யூட் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு வந்து ஃபுல்லாமே அந்த வாட்டர் ஃப்ளோவில் நல்லா அந்த லிக்யூட் நல்லா கரைஞ்சி எல்லாமே ட்ரெஸ்ஸில் வந்து விழுந்துருது. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எனக்கு கிளியராக தான் இருக்குது அந்த பாக்ஸு. அதனால் நீங்கள் மோஸ்ட்லி இந்த லிக்யூட் யூஸ் பண்ணுறதே நல்லது. இப்போ வாங்க க்ளோஸ் பண்ணியாச்சு. மிஷின் ஆன் பண்ணிக்கலாம். பவர் பட்டன் ஆன் பண்ணால் நமக்கு வந்து நான் ஆல்ரெடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிளாங்கெட்ஷன் வந்து நான் சூஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து 2 பெட்ஷீட் துவைச்சிருந்தேன். அதனால் அது வந்து லைட்டு பிளிங்க் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஃபுசி ஆப்ஷன் நான் சூஸ் பண்ணிட்டேன். நார்மல் துணிக்கு சூஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா லைட் எல்லாமே ஆன் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டார்ட் கொடுத்துட்டேன். ஸ்டார்ட் கொடுத்தோடனே நம்மளுக்கு வந்து அந்த பட்டன் பிளிங்க் ஆகும். இங்கே அந்த டைம் எடுக்கும், கொஞ்சம் நேரம் ஆகும். ஒரு செகண்ட்ஸ், ஒரு 15 செகண்ட்ஸ் ஆகும். அதுக்குள்ளே அது வாட்டர் லெவல் செலக்ட் பண்ணிக்கும், டைமும் செலக்ட் பண்ணிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக மூவ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், வாட்டர் சூஸ் பண்ணிக்கிச்சு. 5 வாட்டர் லெவல் சூஸ் பண்ணிக்கிச்சு. இப்போ வந்து மினிட்ஸும் அதில் வந்து 60 மினிட்ஸ் காட்டுது. இப்போ பாருங்கள், மிஷின் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்படி சுற்றின்னு இருக்கும்போது இப்போது இதுக்கு முன்னாடி நான் வந்து காலர் கப்பு வந்து ரப் பண்ணி போடணுன்னா இதுக்கு முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, மிஷினை வந்து பாஸ் கொடுத்துட்டு நாம் வந்து தாராளமாக ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ தான் மிஷின் வந்து ஆன் ஆகிருக்கு. அதனால் இந்த சோப் லிக்யூடும் அந்த தண்ணியும் நல்லா வந்து இப்போ கலந்துருக்கிறதுனால நான் அப்படியே எடுத்து இதை வந்து ரப் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இந்த ஃபேஸு கொடுத்துருக்காங்கல்ல, அதில் வச்சு நான் ரப் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ப்ரஷ் வச்சே தேய்ச்சிக்கிறேன். இப்போது 2 ஷர்ட்டும் நான் வந்து ரப் பண்ணி போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம் மிஷினை. க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஸ்டார்ட் கொடுத்தா மட்டும்தான் மிஷின் ரன் ஆகும். வேறு எந்த பட்டன்லையும், பவர் பட்டன்லையும் நீங்கள் கை வைக்கக்கூடாது. டைரெக்டாக நம்ம ஸ்டார்ட் தான் கொடுக்கணும். பாஸ் கொடுத்துட்டு நம்ம செய்ய வேண்டிய வேலையை முடிச்சுட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டோன்னா அது வந்து மிஷின் திரும்பவும் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், வாஷ் போயின்னு இருக்குது. இப்போ வாஷ் முடிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வாஷ் பட்டன் ஆஃப் ஆகிருக்கும். இப்போ வந்து ரின்ஸ் ஆக போகுது. இப்போ வாஷ் முடிஞ்சு அந்த சோப்பு தண்ணி ஃபுல்லாகவே இப்போ பார்த்தீங்கன்னா வேகமாக சுற்றுது, நல்லா தெரியும் உங்களுக்கு. வேகமாக சுற்றி சோப்பு தண்ணி வந்து ஒரு ட்ராப் கூட இல்லாமல் எல்லாமே அது ட்ரைன் ஆகிடும். இப்போ பாருங்கள், செகண்ட் ரின்ஸுக்கு வந்து தண்ணி எடுத்துருக்கு, செகண்ட் அலசலுக்கு தண்ணி எடுத்துருக்கு. இப்போ நான் வந்து பாஸ் கொடுத்துட்டு கம்ஃபர்ட் ஆட் பண்ண போகிறேன். இப்போ வந்து இந்த ஹோல்ஸ்லேயே நான் கம்ஃபர்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு அல்சலுக்கு நீங்கள் கம்ஃபர்ட் போட வேண்டாம். செகண்ட் அல்சலில் கம்ஃபர்ட் போட்டால் தான் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்மெல் வரும், இல்லாட்டி அது வேஸ்ட்டாக போயிடும். அவ்வளோதான், கம்ஃபர்ட் போட்டாச்சு.
நம்ம வந்து மிஷினை வந்து ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம எந்த ஒரு பட்டன்லையும் நம்ம கை வைக்காமல் ஸ்ட்ரைட்டாக நம்ம ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து மிஷின் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். ஓவர்லோட் போட வேண்டாம். நம்மளுக்கு எந்த ஒரு லைட்டும் இந்த மிஷினில் வந்து பிளிங்க் ஆகாது. ஓவர்லோடு ஆயிருக்குன்னு நம்மளுக்கு எதை வச்சும் நம்மளுக்கு இன்டிமேஷன் இல்லை. அதனால் நம்ம பார்த்து போட்டுக்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஸ்பின்னுக்கு வந்துச்சு, ட்ரை பண்ணுது, மிஷின் வந்து வேகமாக சுற்றுது. அப்போ தான் அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து இந்த ஸ்டாண்டில் உள்ள லாக்கை வந்து நீங்கள் எடுத்து விட்டுக்கோங்க, லாக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், டைம் குறைஞ்சி 0ல் வந்து நின்றுடுச்சு. அவ்வளோதான். மிஷின் வந்து ஒரு மியூசிக் வந்தோடனே நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ப்ராசஸ் முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் துணியை எடுத்து வளர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், துணி நம்மளுக்கு நல்லா காஞ்சி வந்துருச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோவில். இதில் வந்து இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு வாஷ்க்கு அப்புறமும் ஃபில்டர் எடுத்து க்ளீன் பண்ணி போட்டுக்கோங்க. வந்து ரொம்ப நல்லது. துணி வந்து நல்லா துவைச்சதுக்கப்புறமும் க்ளீனாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஃபில்டரை கழட்டி இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு நீங்கள் வந்து டஸ்ட்டை வந்து க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் கொஞ்சம் டஸ்ட் இருக்க மாதிரி இருக்குது, அதனால் நான் ஃபில்டரை வந்து க்ளீன் பண்ணி போடுறேன். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி போட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லது. இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு நான் இது திரும்பவும் அது உள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். அவ்வளோதான், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.